மங்களூரு யூடியூப் சேனல்ல வந்து ஒர்க் ஆகுது. ஸோ எல்லா வீடியோஸும் இனிமே அந்த யூடியூப் சேனல்ல தான் இருக்கும். ஸோ கோயிங் ஃபார்வர்ட் வந்து ஸோ இந்த 1 வீக் வந்து வில் அப்லோட் இட் ஆக்சுவலி. ஓகே. நிறைய வீடியோ இருக்கு மாதாஜி அப்லோட் பண்றதுக்காக. ஆமா. ரெக்கார்ட் எல்லா கிளாஸ்லயும் தந்திருக்காங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. அக்சஸ் இன்னும் கிடைக்கல. கிடைச்ச பிறகு பார்ப்போம். ஓகே. மாதாஜி நேத்துக்கு அந்த क्वेश्चन கொடுத்தீங்களா? அது எத்தனை நாளைக்குள்ள சப்மிட் பண்ணனும்? டைம் லைன்ஸ் வந்து ஒரு 3 வாரம் எடுத்துக்கோங்க. ஓகே மாதாஜி. Thank you. 3 weeks you can take the time and then submit. ஆனா நேத்து வந்து ரெகுலரா வரவங்க கூட நேத்து கிளாஸுக்கு வரலையே. ஏதாவது இந்த மார்கழி மாசம் ஃபுல் ஆக்கிபைடா? விஜயகுமாரி மாதாஜி அவங்களோட அண்ணன் உடம்பு சரியில்லைன்னு போயிருக்காங்க மாதாஜி. அதனால ஓகே. அவங்க ஓகே. மத்தவங்களுக்கு ஓகே. தெரியல. ஓகே. எப்படி இருக்காங்க இப்போ? ஏதாவது அப்டேட் கிடைச்சதா? ஆமா, லங் இன்ஃபெக்ஷன் பிளக்கு. ஓகே. வேலூர் சிஎம்சில சேர்த்திருக்காங்களாம். ஓகே. ஓகே. 4 நாளாவது பிளக்கு. இப்ப கொஞ்சம் ரெக்கவர்னு சொல்றாங்க. தெரியல. ஓகே. ஓகே. வயசான பிறகு என்ன வியாதி என்ன டைமுக்கு வரும்னு ஒண்ணுமே சொல்ல முடியல. இல்லையா? ஆரோக்கியம் தான் நமக்கு பெரிய செல்வம் இல்லையா? பாவான்ட்டு நம்ம வந்து எதையும் கேட்க வேணாம். இருக்கிற வரைக்கும் நம்ம அவருடைய கைங்கரியம் பண்றதுக்கு கூட நமக்கு ஆரோக்கியம் வேண்டும் அப்படின்னு கேட்டுண்டா போறோம் நம்ம இல்லையா? வேற எதையும் நம்ம கேட்க வேண்டியதே இல்லை. வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, நாம இப்போ ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். பிரேயர்ஸோட இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वापदान्तिकं. हे कृष्णा करुणसिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिकान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यस्य कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பிரபுபத பிரணத்தியோட நம்ம இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளும் மேலும் குருமார்களுடைய அருளும் இருந்தால் மட்டுமே நாம இந்த மெய்ஞானத்தை பற்றி நம்ம புரிந்து கொள்ள முடியும் இல்லையா? முதலில் அவர்களுக்கு நம்மளுடைய வந்தனங்களை தெரிவிச்சிட்டு நாம இந்த செஷனுக்குள்ள போகலாம். நம ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்தா स्वामी निधि नामिने. नमः ओम विष्णु पदाय कृष्ण प्रस्थाय भूतले श्रीमति भक्ति वेदांता स्वामी निधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे
नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंदा श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंदा श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम राम हरे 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 कृष्णा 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 हरे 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 राम राम हरे हरे जय राधा गोविंद राधे जय राधा गोविंद राधे जय गौरनिताय जय गौरनिताय जय प्रभुपदा जय प्रभुपदा नित्य गौर हरि बोल नित्य गौर हरि बोल नित्य गौर हरि बोल எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நேத்து அட்டெண்டன்ஸ் போடல, அதுக்குள்ள போயிடுச்சு மாதாஜி. அப்படியா? நம்ம கிருஷ்ண ஒன்னும் பிரச்சனை இல்ல மாதாஜி, ஒரு நாள் ஆப்சென்ட் இருந்தாலும் ஒண்ணும் இல்ல. 100% அட்டெண்டன்ஸ். உடம்பு சரியில்லாம கூட அட்டெண்ட் பண்ணிருக்கேன் நான். சரி மாதாஜி, போட்டுடலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण प्रभु। हरे कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण। நாம் இன்னைக்கு 9வது பதத்தை பார்க்க போகின்றோம். எஸ் புஷ்பா மாதாஜி, நீங்க தான் வாசிங்க. தஸ்மின் மகாபாகவதோ துவைபாயன சுஹுருத்தஹ சகா லோகான் அனுசரன் சித்த ஆஷசாத யத்ருஷ்யயா. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தஸ்மின் மகாபாகவதோ துவைபாயன சுக்ருத் சகா லோகான் அனுசரன் சித்த ஆசசாத சத்ருட்சயா. தஸ்மின் பிறகு, மகாபாகவதக பகவானின் சிறந்த பக்தரும், துவைபாயன கிருஷ்ண துவைபாயன வியாசரின், சுக்ருத் நலம் விரும்பியும், சகா நண்பரும், லோகான் மூவுலகங்கள், அனுசரன் பிரயாணம் செய்து, சித்தே அந்த ஆசிரமத்தை, ஆசசாதா அடைந்தார், சத்ருச்சயா தாமாகவே.
மொழிபெயர்ப்பு. அப்பொழுது உலகின் பல பாகங்களில் பிரயாணம் செய்த பின் மாமுனிவரான கிருஷ்ண துவைபாயன வியாசரின் நண்பரும் சிறந்த பக்தருமான மைத்ரேயர் தாமாகவே அங்கு சிறந்த பக்தருமான மைத்ரேயர் தாமாகவே அங்கு வந்து சேர்ந்தார். பொருளுரை. மைத்ரேயர் வியாசதேவரின் தந்தையான பராசர மகரிஷியின் சீடர்களுள் ஒருவராவார். இவ்வாறாக வியாசதேவரும் மைத்ரேயரும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தனர். அதிர்ஷ்டவசமாக மைத்ரேயர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த இடத்தை அடைந்தார். பகவானை சந்திப்பது என்பது தற்செயலான ஒரு செயல் அல்ல. மைத்ரேயர் சிறந்த முனிவராகவும் கற்றறிந்த தத்துவ மேதையாகவும் விளங்கிய போதிலும் அவர் பகவானின் தூய பக்தர் அல்ல. எனவே அச்சமயத்தில் பகவான் உடனான அவரது சந்திப்பு ஏதோ அறியாத பக்தி தொண்டினால் அஞ்ஞாத சுக்ருதி விளைந்ததாக இருக்கக்கூடும். தூய பக்தர்கள் எப்பொழுதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பதால் பகவான் உடனான அவர்களது சந்திப்பு இயற்கையானதாகும். ஆனால் பகவானை சந்திக்கக்கூடிய உயர்ந்த நிலையில் இல்லாதவர்கள் பகவானை சந்திக்க நேர்ந்தால் அது அறியப்படாத அதிர்ஷ்டத்தினால் அல்லது தற்செயலான பக்தி தொண்டால் விளைந்ததாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அழகான ஒரு விளக்க உரையில் இல்லையா? அஜ்ஞான சுக்ருதி. சுக்ருதி என்றால் நன்மை இல்லையா? நல்ல நல்ல காரியங்கள், நல்ல செயல்கள், நன்மையான இது தெய்வாம்சம் பொருந்திய செயல்பாடுகள், இது எல்லாமே சுக்ருதி அப்படின்னு சொல்லும் இல்லையா? இந்த சுக்ருதி அதிர்ஷ்டமா இருக்கணும். நமக்கு சில பேருக்கு சட்டுன்னு எப்பயோ ஒரு இடத்துல அந்த வாய்ப்பு நிகழ்ந்து விடும். ஒரு குருவை சந்திக்கிறதுக்கான மார்க்கம் எங்கேயோ ஒரு இடத்துல சிறு புண்ணியம் செய்திருப்பார்கள். அதனால் அவர்கள் அந்த நிலையை அடையக்கூடிய பாக்கியத்தை பெறுகிறார். அஜ்ஞானம் என்பது இந்த இடத்துல அஜ்ஞானாத அப்படின்னா, அஜ்ஞாத அப்படின்னாக்கா அறியப்படாத, அதாவது சடன்னா கிடைக்கக்கூடிய அந்த பாக்கியம். ஆனால் பக்தர்களுக்கு எப்பொழுதுமே பகவானுடைய அருள் உண்டு. அவரை காணக்கூடிய அது பாக்கியத்தையும் அவர்கள் எப்பொழுதுமே பெறுகின்றார்கள். ஆனால் பக்தர் அந்த நிலையை அடையாதவர்கள். சோ அவர் இந்த இடத்துல மைத்ரேய முனிவர் கூட ஒரு நல்ல அதாவது ஞானத்தில் நிலை பெற்றவர் எல்லாமே உண்டு. ஆனால் பகவானுடைய தூய தொண்டராக அவர் இல்லை. அந்த நிலையை அவர் இன்னும் அடையவில்லை. அந்த பக்குவத்தை அவர் அடையவில்லை எப்பொழுது பகவானை சந்திக்கும் காலம் வரைக்கும். ஆனால் இருந்தாலும் அவருடைய நல்ல இதனால அவரை பார்க்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டத்தை அவர் பெற்றிருந்தார் என்பதை பிரபுபாதர் இந்த விளக்க உரையில ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்கார். தஸ்மின் பிறகு, அதாவது மகாபாகவது, அதாவது பாகவதர்கள் என்றால் நம்ம சாதாரண பக்தர்கள் தான் பாகவதர்கள். ஆனா அந்த சாதாரண பக்தர்களுக்கெல்லாம் குருவாக இருப்பவர் தான் மகாபாகவதம், மகாபாகவதர்கள் என்று சொல்லப்படுவார்கள் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் மத்வாச்சாரியா, ராமானுஜாச்சாரியா, நம்ம பிரபுபாதர், இவங்க எல்லாருமே மகாபாகவதர்களாக சொல்லப்படுவது. ஏனென்றால் இவர்கள் எல்லாம் உண்மையை உணர்ந்தவர்கள். அவர்களுடைய சேவை நம்ம கம்பேரே பண்ண முடியாது. அத்தகு சேவைகள் அவர்கள் செய்திருப்பார்கள். சோ நம்ம எல்லாம் சும்மா சிம்பிளா ஒரு சேவை தான் நம்ம செய்யறோம். ஆனா அவர்கள் அதாவது இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் நல்வழி காட்டி விட்டு செல்லக்கூடிய அந்த நிலையில் இருந்தவர்கள் உத்தம பக்தர்கள். சோ அவங்கதான் பாகவதர்கள் என்று சொல்லப்படுகின்றது. துவைபாயன, அதாவது கிருஷ்ண துவைபாயனர் என்று வியாசருக்கு இன்னொரு நாமமும் உண்டு. ஓகே, அவருடைய நாமம் துவைபாயன சுக்ருத சகா, அதாவது பாத்தீங்கன்னா நல்ல நண்பர். சுக்ருதா என்றாலே நல்லது அப்படின்றது பெயர். ஆக்சுவலி சகா என்றால் நண்பர். சோ லோகான் அனுசரன் சித்த ஆஷாத யத் ருஷ்யா, அதாவது தஸ்மின் பிறகு பாகவத பகவானின் சிறந்த பக்தரும் துவைபாயன கிருஷ்ண துவைபாயன, அதாவது சொல்லக்கூடிய வியாசரின் சுக்ருத நலம் விரும்பியும் சகா நண்பரும் லோகான் அப்படின்னா, லோகான் என்றாலே நமக்கு மேல இருக்கக்கூடிய உலகங்கள், நம்ம உலகம், நமக்கு கீழே இருக்கக்கூடிய உலகம், அதாவது 3 உலகங்கள் ஜெனரல் கேட்டகரியா, இல்லைன்னா 7-14 லோகங்கள் என்று சொல்லப்படுகின்றது. அனுஷரன் பிரயாணம் செய்து, அவரால் இந்த 7-14 லோகத்திற்கும் பிரயாணம் செய்ய முடியும். சோ அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை பெற்றவர் தான் மைத்ரேய முனி. சித்தே அந்த ஆசிரமத்தை, அதாவது பத்ரிகாசிரமத்தை. சோ வியாசதேவர் இருக்கிறது எந்த இடம்? பத்ரிகாசிரமத்துலதான் எப்ப இருக்கிறது. ஆஷாத அடைந்தார். யத் ருஷ்யா தாமாகவே.
ஸோ அவரே வந்து தானாக அந்த இடத்தை வந்து அடைந்தார் என்று இந்த இடத்துல வந்து சொல்லப்படுகின்றது. ஸோ அப்பொழுது உலகின் பல பாகங்கள் பிரயாணம் செய்த பின் மாமுனிவரான கிருஷ்ண துவைபாயன வியாசரின் நண்பரும் சிறந்த பக்தரும் வந்து மைத்ரேய முனிவர் வந்து தாமாகவே அங்கு வந்து சேர்ந்தார் என்று சொல்லப்படுகின்றது. ஸோ மைத்ரேயர் வியாசதேவரின் தந்தையான பராசர முனிவரின் சீடர்களில் ஒருவர் ஆவார். ஸோ அவர் யாருடைய டிசைபிள்? அதாவது வியாசதேவருடைய தந்தை பராசர முனிவர் இல்லையா? அவர் வந்து பத்ம புராணத்தை இயற்றியவர் அவர்தான். ஸோ அவர் வந்து அவருடைய சீடர்களில் வந்து ஒருவர் வந்து மைத்ரேயி ரிஷி. இவ்வாறாக வியாசதேவரும் மைத்ரேயரும் வந்து நெருங்கிய நண்பர்களாக இருந்தனர். ஏனென்றால் ஸோ அதாவது தந்தையிடம் இருந்தும் அவர் நிறைய கற்றார் இல்லையா? நாரத மகரிஷி தான் வந்து யாருக்கு வந்து குருவாக இருந்தார்? ஆக்சுவலி அதாவது வியாசதேவருடைய குரு வந்து நாரத முனிவர் தான். ஆனால் பராசுர முனி வந்து அவரும் வந்து ஒரு நல்ல, அதாவது பாத்தீங்கன்னாக்கா எலிவேட்டட் சோல். அவரும் வந்து ஒரு ரிஷி முனிகள் அந்த இதுல வந்து அவரும் அந்த கேட்டகரியில வரவர் தான். ஸோ மைத்ரேயரும் வந்து வியாசதேவரோட வந்து ஒரு நெருங்கிய நண்பராக இருந்தார். அதிர்ஷ்டவசமாக மைத்ரேயர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த அந்த இடத்தை அடைந்தார். சாரி, இது பத்ரிகாசிரம் கிடையாது, ஐ மிஸ் அண்டர்ஸ்டுட். ஸோ பத்ரிகாசிரம் இல்லை. ஸோ இப்போ வந்து சரஸ்வதி நதிக்கரை ஓரத்துல ஒரு இளம், அதாவது அஸ்வத் மரத்துக்கு கீழே வந்து பகவான் வந்து அதாவது வலது காலை இடது தொடை மீது வைத்து கொண்டு அவர் வந்து இளைப்பாரி கொண்டிருந்தார் இல்லையா? ஸோ தன்னுடைய வம்சத்தினர் அனைவருமே வந்து அதாவது அழிவை கண்ட அந்த திட்டத்தை அவர் வந்து நிறைவேற்ற பிறகு அங்கே வந்து அந்த சச்சிதானந்த நிலையிலே அவர் வந்து அமர்ந்திருந்தார் என்று முந்தைய பதங்களில் நாம பார்த்தோம். சோ அங்க ஓய்வெடுத்து கொண்டிருந்த அந்த தருணத்திலும் வந்து இந்த இடத்தை வந்து மைத்ரேய ரிஷி வந்து அடைந்தார் என்று சொல்லப்படுகின்றது. பகவானை சந்திப்பது என்பது தற்செயலான ஒரு செயல் அல்ல இல்லையா? சடனா நம்மளால வந்து பகவானை தரிசிக்கக்கூடிய பிராப்தம் பெற்றிருக்கணும்னா எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம வந்து நற்காரியங்கள் செய்திருப்போம், ஆனால் அது நிறைவடையாத ஒரு நிலை கூட அமைந்திருக்கலாம். சோ ஏன் அது வந்து தற்செயலாக பார்க்கணும்? அதுக்கப்புறம் நம்மளால பார்க்க முடியாது, அதனால்தான் அது தற்செயல் என்று சொல்லப்படுகின்றது. பகவானின் பக்தர்கள், நித்திய பக்தர்கள் எப்பொழுதுமே பகவானை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்கள். சோ அதுதான் வித்தியாசம் நாம பார்த்துக்கணும். மைத்ரேயர் சிறந்த முனிவராகவும் கற்றறிந்த தத்துவ மேதையாகவும் விளங்கிய போதிலும் அவர் பகவானின் தூய பக்தர் அல்ல. அப்படின்னா அந்த நிலையை இன்னும் அவர் அடையவில்லை. 14 லோகங்களை சஞ்சாரிப்பவர் அவரே இன்னும் அந்த நிலை அடையவில்லை என்றால் நாமெல்லாம் எந்த லெவல்ல இருக்கோன்றது நம்மளே வந்து we have to calculate இல்லையா? பார்த்துக்கணும். ஸோ நாம இன்னும் எவ்வளவு தூரத்துக்கு பிரயாணத்துக்கு மேற்கொள்ள வேண்டி இருக்கின்றது. அதாவது பக்தியில, நாட் இந்த டிஸ்டன்ஸ் வைஸ் கிடையாது, பக்தியில நாம் இன்னும் வந்து பக்குவம் அடைவதற்கு வந்து இன்னும் நிறைய தூரம் இருக்கின்றது. சோ அதற்கு நாம கண்டிப்பாக முயற்சி செய்ய வேண்டும். எனவே அச்சமயத்தில் பகவானுடனான அவரது சந்திப்பு ஏதோ அறியாத பக்தி தொண்டு இல்லையா? சோ எப்பொழுதோ வந்து அவரையும் அறியாமல் செய்த அந்த பக்தி தொண்டினுடைய பலனாகத்தான் வந்து பகவானை அவர் சந்திக்க வேண்டிய ஒரு அது காரணம் என்பது ஏற்பட்டது. அதுதான் அஜ்ஞாத சுக்ருதி விளைந்ததாக இருக்கக்கூடும். சோ அதனால்தான் சடனா எப்பயாவது நமக்கு கூட இந்த காட்சிகள் வந்து கிடைக்க பெறும். ஆனா அதை வந்து ஏதோ ஒரு இடத்துல நாம செய்த சிறிய, அதாவது பக்தி அதனுடைய வெளிப்பாடாக தான் நமக்கு வந்து கிடைக்க பெற்றிருக்கின்றோம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். தூய பக்தர்கள் எப்பொழுதுமே தூய பக்தி, நிறைய பேருக்கு நீங்க எல்லாருமே கண்டினியூஸா இப்ப வந்து பக்தி சேவையில தான் இருக்கீங்க. அப்பப்போ உங்களுக்கு வந்து ஒரு சம் ரியலைசேஷன் கூட கண்டிப்பா நடக்கும். ஒவ்வொருவருடைய ரியலைசேஷனும் வந்து அவர்களுடைய பக்தி நிலையை கொண்டு அவர்கள் உணர்வார்கள். சோ அதை சிலது எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும், சிலது வந்து எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது. அது உண்மையான்றது வந்து நாமளே வந்து உணர்வதற்கான ஒரு அது தெரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கே ஒரு எஸ் இது கரெக்டா அப்படின்ற ஒரு சந்தேகத்தோடு நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம் இல்லையா? ஏனென்றால் நாம் இன்னும் அந்த பக்தியில வந்து பக்குவம் அடையவில்லை. சோ பகவானுடான அவர்களது சந்திப்பு இயற்கையானது. எப்பொழுதுமே தூய பக்தி தொண்டில் இருப்பவர்களுக்கு பகவானோட சம்பந்தம் பெர்மனண்டா அவங்களுக்கு பிக்சடு. சமாதி நிலை வந்து அவங்களுக்கு வந்து ஹிருதயத்துல வந்து அதை விட மேன்மையான பேரானந்தம் இந்த இடத்துல எதுவுமே கிடையாது. ஒருவர் அந்த ஹையர் டேஸ்டுக்கு போயிட்டாக்கா இந்த கீழான இதுக்கு வந்து கண்டிப்பா நம்ம வந்து திரும்பி பார்க்கவே மாட்டோம். ஆனா அந்த நிலை அடையறதுக்கான முயற்சி தான் நம்ம ரொம்பவுமே பண்ணணும். ஆனால் அவர்கள் பகவானை சந்திக்கக்கூடிய உயர்ந்த நிலையில் இல்லாதவர்கள் பகவானை சந்திக்க நேர்ந்தால் அது அறியப்படாத
அதாவது சடன்னா நடக்கிறது இல்லையா? அஞ்ஞானமாக இருந்தாலும் அறியப்படாத அதிருஷ்டத்தினால் அவர்களது அல்லது தற்செயலான ஒரு பக்தி தொண்டால் மட்டும் விளைந்ததாகும். ஸோ ஒரு வாட்டி நம்ம வந்து பக்தியில வந்து ஒரு சடன் ரைஸ் எடுக்கும் பொழுது கூட நமக்கு அந்த மாதிரியான பிராப்தம் என்பது கிடைக்க பெறுகின்றோம். அதனாலதான் எப்பொழுதுமே பக்தியில வந்து ஆழ்ந்து நம்ம செயல்பட வேண்டும். எஸ், நெக்ஸ்ட் வந்து ஜெய் மகாலட்சுமி மாதாஜி வாசிங்க. தஸ்யானுரக்தஸ்ய முனேர் முகுந்தஹ பிரமோத பாவனாத கந்தரஸ்யஹ ஆஷ்ருண்வதோ மாம் அனுராக ஹாச சமீக்ஷாய விஸ்ரமயன் உவாச்ச. எஸ், ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தஸ்யானுக்தஸ்ய முனேர் முகுந்தஹ பிரமோத பாவானத கந்தரஸ்ய ஆஸ்ருண்வதோ மாம் அனுராகஹாச சமீக்ஷயா விஸ்ரமயன் உவாச்ச. தஸ்ய அவரது, மைத்ரேயரின், அனுரக்தஸ்ய பற்று கொண்டிருந்த போதிலும், முனிவரின், முகுந்த முக்தி அளிப்பவரான பகவான், பிரமோத பாவ இன்பமான மனநிலையில் ஆனத தாழ்த்திய கந்தரஸ்ய தோள்களை ஆசுவத இவ்வாறு கேட்கும் பொழுது, மாம் என்னிடம், அனுராக ஹாச அன்பான புன்னகையிடம், சமீக்ஷயா குறிப்பாக என்னை பார்த்து, விஸ்ரமயன் நான் ஓய்வெடுக்க அனுமதித்து, உவாச்சா கூறினார். மொழிபெயர்ப்பு. அவரிடம் பகவானிடம் மிகவும் பற்று கொண்டிருந்த மைத்ரேய முனிவர் தம் தோள்களை தாழ்த்தியவாறு இன்பமான ஒரு மனநிலையில் அவர் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தார். நான் இளைப்பாறும் வரை காத்திருந்த பகவான் கருணையுடனும் புன்சிரிப்புடனும் என்னை நோக்கி பின்வருமாறு பேசலானார். பொருளுரை. உத்தவர் மற்றும் மைத்ரேயர் ஆகிய இருவரும் சிறந்த ஆத்மாக்களே என்ற போதிலும், உத்தவர் ஒரு தூய பக்தராக இருந்ததால் அவரிடம் பகவான் அதிக கவனம் செலுத்தினார். அத்வைத கண்ணோட்டத்தின் கலப்படம் உள்ளவர் ஞான பக்தர், தூய பக்தர் அல்ல. மைத்ரேயர் ஒரு பக்தர் என்ற போதிலும் அவரது பக்தி கலப்படம் உள்ளதாக இருந்தது. பகவான் தமது பக்தர்களுடன் உன்னத அன்பின் அடிப்படையில் அன்பு பரிமாற்றம் கொள்கிறார். தத்துவ அறிவு அல்லது பலநோக்கு கர்மம் ஆகியவற்றின் அடிப்படையில் அல்ல. பகவானின் உன்னத அன்பு தொண்டில் அத்வைத அறிவுக்கோ அல்லது பலநோக்கு கர்மங்களுக்கோ இடமில்லை. பிருந்தாவனத்து கோபியர்கள் சிறந்த பண்டிதர்களாகவோ அஷ்டாங்க யோகிகளாகவோ இருக்கவில்லை. அவர்கள் பகவானிடம் இயற்கையான அன்பு கொண்டிருந்தனர். இதனால் பகவான் அவர்களது உயிரும் உடலும் ஆனார். கோபியர்களும் பகவானின் உயிரும் உடலுமாக இருந்தனர். இங்கு பகவானின் அன்பு மைத்ரேய முனிவரிடம் இருந்ததை விட உத்தவரிடம் அதிக நெருக்கமுடையதாக இருந்தது. ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ இந்த 3 விதமான யோகங்களுடைய கம்பேரிசன் நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கலாம் இல்லையா? கர்ம யோகம், ஞான யோகம் மற்றும் பக்தி யோகம். சோ பக்தி யோகம் தான் வந்து எந்த யோகத்தில் இருந்தாலும், அஷ்டாங்க யோகத்தில் இருந்தாலும் வந்து பக்தியில வந்து நிறைவு கொள்ளும் பொழுது மட்டும்தான் நாம யோகத்தில் வந்து நிலை பெற்றிருக்கின்றோம் என்று அர்த்தம். இல்லை என்றால் வெறுமனே தியானம் மற்றும் வந்து கர்மம் மற்றும் வந்து அஷ்டாங்க பயிற்சிகள் மூலியமாக நம்முடைய மனதை பக்குவப்படுத்துதல், இப்படிப்பட்ட செயல்களின் ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடும் பொழுது அங்கே பக்தி என்பது இருக்கவில்லை என்றால் அது வந்து ஹையஸ்ட் லெவலுக்கு வர்றதே கிடையாது. சோ இங்க உத்தவர் மற்றும் மைத்ரேயர் இருவர் இருக்கின்றார்கள். சோ உத்தவருக்கு வந்து கர்மயோகமோ இல்லை வந்து ஞான யோகமோ அஷ்டாங்க யோகமோ அதை பத்திலாம் அவர் வந்து பெருசா கருதவே இல்லை. எப்பொழுதுமே சதா சர்வகாலம் பகவானுக்கு வந்து தூய தொண்டு புரிந்தவர் தான் வந்து உத்தவர். ஆனால் அவர் வந்து வெறும் உத்தம பக்தராக ஆனார். ஆனால் மைத்ரேயர் வந்து ஞான தளத்திலிருந்து அத்வைத தளத்திலிருந்து ஞானத்தை வந்து அபிவிருத்தி செய்து கொண்டவர். சோ ஆனால் இன்னும் வந்து பக்தியில் அவர் பூரணம் அடையவில்லை என்பதை பற்றி இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. தஸ்யானுரக்தஸ்ய முனேர் முகுந்தஹ பிரமோத பாவனாத கந்தர்ஷ்ய ஆசுண்வதோ மாம் அனுராக ஹாச சமீக்ஷயா விஸ்ரமயன் உவாச்ச. தஷ்ய அவரது, அதாவது மைத்ரேயின், அனுக்ரக்தஷ்ய பற்று கொண்டிருந்த போதிலும், முனிவரின், முகுந்தா முக்தியை அளிப்பவரான பகவான், பிரமோத பாவ இன்பமான மனநிலையில், ஆனத தாழ்த்தி, ஆனத அப்படின்னா தாழ்த்திய, கந்தர்ஷ்ய தோள்களை, அதாவது ஓய்வெடுக்கும் போது நம்ம ரிலாக்ஸ்டா வந்துருப்போம், இல்லைன்னா ஸ்ட்ரைட்டா நம்ம ஷோல்டர்ஸ் வச்சுப்போம் இல்லையா? அது மாதிரி தோள்களையும் வந்து ரிலாக்ஸ்டான நிலையில தான் வந்து பகவான் வைத்திருந்தார் என்று இந்த இடத்துல வந்து சொல்லப்படுகின்றது. ஆசுண்வத இவ்வாறு கேட்கும் பொழுது, மாம் என்னிடம்,
அனுராக ஆசக அன்பான புன்னகையுடன், சமீக்ஷையா குறிப்பாக என்னை பார்த்து, அதாவது பகவான் யாரை பார்க்கின்றார்? மைத்ரேயரை பார்க்கின்றார். விஸ்ரமயன் நான் ஓய்வெடுக்க அனுமதித்து, உவாச்ச கூறினார். அதாவது அவரும் கொஞ்சம் ரிலாக்ஸ்டா ஆல்ரெடி பகவான் ஓய்வெடுத்துட்டு தான் இருக்கார். இவரும் ஓய்வெடுத்து அவரிடத்தில் அந்த கான்வர்சேஷன் இல்லையா, சோ அதாவது பேசுறதுக்கான அந்த மார்க்கத்திற்கு பகவான் அனுமதித்தார் என்பது இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. சோ பகவானிடம் மிகவும் பற்று கொண்டிருந்த மைத்ரேய முனிவர் தம் தோள்களை தாழ்த்தியவாறு, சோ அவருடைய தியான பயிற்சிகள், ஞானத்தை ஹிருதயத்துல பரமாத்மா நிலையை அறிந்தவர் இல்லையா. சோ தியான பயிற்சிகளை போகும்பொழுது பகவானுடைய பரமாத்மா நிலையை தான் அவர்கள் காண்பார்கள். அதுவும் பார்ஷியல் ஐடென்டிபிகேஷன் தான். முழுமையாக பகவானிடத்தில் பக்தி தொண்டு புரிபவர்களால் மட்டும்தான் அவருடைய 2 கைகளுடைய ரூபத்தை மனதில் நிலை கொள்ள முடியும். அவருடைய திருப்பாதங்கள் மீது அவர்கள் பகவானுக்கு நித்திய சேவை செய்வதற்கான அந்த பிராப்தத்தை அவர்கள் பெறுகிறார்கள். ஆனால் ஞானத்தின் அடிப்படையிலோ இல்லை கர்மத்தின் அடிப்படையிலோ செயல்படுவர்களால் மேக்சிமம் அவர்கள் அடைய பெறுவது பரமாத்மா ஸ்வரூபம், அதாவது ஹீரோத கஷாய விஷ்ணுவை மட்டுமே அவர்கள் காண முடியும். இன்பமான ஒரு மனநிலையில் அவர் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தார். அதாவது நான் இளைப்பாறும் வரை காத்திருந்த பகவான் கருணையுடனும் புன்சிரிப்புடனும் என்னை நோக்கி பின்வருமாறு பேசலானார். அதாவது மைத்ரேய ரிஷி கூட கொஞ்சம் அவருடைய ரிலாக்ஸேஷன் பண்ணிக்கிறதுக்காக காத்திருந்த பகவான் மேலும் பின்வருமாறு நெக்ஸ்ட் ஸ்லோகத்துல இருந்து பேச ஆரம்பிக்க போகின்றார் பகவான். சோ இந்த இடத்துல 2 பேருடைய கம்பேரிஷன், ஒன்று பக்தி தளத்திலிருந்து இருக்கக்கூடியவருடைய பக்குவ நிலை, மேலும் ஞானம் அல்லது கர்ம தளத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய பக்குவ நிலை. கர்மத்திலயும் கர்மகாண்டா மோட்ல இருந்தா அவங்க கண்டிப்பா பக்குவ நிலை கிடையாது, பக்தியே கிடையாதுன்னு அர்த்தம். அவங்க வெறுமனே பலநோக்கு செயல்களில் மட்டும்தான் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். மேலும் இந்த கட்டுண்ட உடலையே அவர்கள் மீண்டும் மீண்டும் அடுத்த பிறவியில அவங்களுடைய கர்மங்களுக்கேற்றவாறு பலன்களை அவர்கள் பெறுவார்கள். மனித பிறவி என்பது கூட கேரண்டி கிடையாது இல்லையா. சோ அந்த மாதிரி ஒரு இது வேணும்னா அவங்க ஒரு விலங்காக பிறக்கலாம், இல்லை என்றால் அவர்கள் ஒரு மரம் செடி கொடியாக கூட பிறக்கலாம், நமக்கு தெரியாது. சோ அந்த மாதிரி ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவார்கள். சோ அதனால பக்தி கலந்துதான் நாம் எப்பயுமே ஒரு காரியத்தை நாம செயலாற்ற வேண்டும். சோ உத்தவர் மற்றும் மைத்ரேயர் ஆகிய இருவரும் சிறந்த ஆத்மாக்கள் தான். சோ அதாவது உலகத்திலும் சஞ்சாரம் செய்யக்கூடிய அந்த வல்லமையை பெற்றிருக்கின்றார் மைத்ரேயர் என்றார். அவரும் சிறந்த ஆத்மாதான். பக்குவத்தில் அவர் இன்னும் அதாவது பக்தி யோகத்துல அவர்கள் இன்னும் முழுமை அடையவில்லை என்று ஒன்றுதான் அவரிடத்தில் குறை. அதை தவிர்த்து அவரிடத்தில் குறை ஏதும் கிடையாது. உத்தவர் ஒரு தூய பக்தராக இருந்ததால் அவரிடம் பகவான் அதிக கவனம் செலுத்தினார். பக்தி செலுத்துபவர்கள் மீது கண்டிப்பாக பகவானுடைய கருணை எக்ஸ்ட்ரா கண்டிப்பா இருக்கும். கேர் டேக்கிங் இல்லையா. சோ நம்மளையே நம்பி இருக்கிறவங்களுக்கு நாம எப்படி ஒரு கைங்கரியம் செய்யணும்ன்றது நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறோமோ அதே போலதான் இந்த குணாதிசயங்கள் எல்லாமே நமக்கு எப்படி வந்ததுன்னா பகவானிடத்தில் இருந்ததால் தான் நாமளும் அந்த குணாதிசயங்களை பெற்றிருக்கின்றோம் இல்லையா. சோ இந்த சிருஷ்டியினுடைய இயற்கைக்கு ஏற்றவாறு நாம அந்த எந்த குணத்தோடு இருக்கின்றோமோ ஒரு செயலை 3 குணங்களில் வெவ்வேறு விதமாக நம்ம செயலாற்ற முடியும் இல்லையா. சோ சத்துவ குணத்தில் இருப்பவர்கள் அடுத்தவர்களுடைய நன்மைக்காகவும் பார்த்துதான் ஒரு செயலை செயல்படுத்துவார்கள். ரஜோகுணம் இருப்பவர்கள் தன்னுடைய சுயநலத்திற்காகவும் மேலும் பேராசைக்காகவும் காமமாக இருக்கக்கூடிய அவர்களுடைய பேராசைக்காகவும் அதை அதை செய்து முடிப்பார்கள். அதே மாதிரி தாம்சிக்கு இயல்புல இருப்பவர்கள் அவர்கள் செயலை பைத்தியகாரத்தனமான இதுவாக தான் எடுத்துட்டு போவாங்க. அது அவர்களுக்கே நன்மை பயக்குமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. அதனால இந்த இயற்கைக்கேற்றவாறு நம்ம ஒரு செயலை 3 விதத்தில் நம்ம செயல்படுத்துகின்றோம். ஒருவர் இந்த 3 குணாதிசயங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையை அடையும் பொழுதுதான் தூய்மையான ஒரு செயலில் அவர்கள் ஈடுபடுகின்றார்கள் என்று அர்த்தம். சோ மைத்ரேயர் ஒரு பக்தர் என்ற போதிலும் அவரது பக்தி கலப்படம் உள்ளதாக இருந்தது. இங்கே கலப்படம் என்பது சொல்லப்படுவது என்பது அவர் தியானத்தில் மட்டுமே திளைத்திருந்தார். வெறுமனே தியானம், அங்கே பக்தியில் அவர் நிறைவடையவில்லை. அத்வைதம் என்றால் அகம் பிரம்மாஸ்மி இல்லையா, அதாவது நானும் பிரம்மன் என்னக்கூடிய அந்த நிலை, பகவானோட இணையக்கூடிய நிலை, அது மட்டும்தான் அவருடைய உணர்தல் இருந்தது. பகவான் வெறுமனே ஆற்றல் கிடையாது, அவர் ரூபமும் உள்ளவர் இல்லையா. சோ ரூபமும் உள்ளவர் என்பதை புரிந்து கொள்ள, வெறுமனே ஆற்றல் மாத்திரமே என்று வாதிப்பதும் தவறு,
வெறுமனே ரூபம் என்று வாதிப்பதும் தவறு. இரண்டு நிலைகளை வந்து நாம் பார்த்திருக்கின்றோம் இல்லையா? சோ இந்த பாகவதத்திலேயே நம்ம முந்தைய கேண்டோல வந்து, அதாவது செகண்ட் கேண்டோ ஃபர்ஸ்ட் கேண்டோலயே வரும், இது செகண்ட் கேண்டோ தான் நினைக்கிறேன். சோ அதாவது ஆகாயம் என்பது எவ்வாறு, வானம் என்பது எவ்வாறு வந்து அவதரிக்கின்றது, பகவானுடைய ஆற்றலால் இந்த இயற்கையான இந்த, அதாவது ஆகாயம் என்பது சிருஷ்டிக்கின்றது இல்லையா? அந்த ஆகாயத்திலிருந்து தான் நம்ம சப்தத்தை வந்து உணர்கின்றோம் இல்லையா? சோ அந்த மாதிரி ஆகாயத்திலிருந்து காற்று, வாயு வருகின்றது, வாயுலிருந்து தான் நமக்கு வந்து அக்னி வருகின்றது, அக்னியிலிருந்து தான் நமக்கு வந்து நீரும் வந்து கிடைக்க பெறுகின்றோம். அதுக்கப்புறம் தான் பூமி, பூமியினுடைய வாசம், இந்த சைக்கிளை நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? சோ பகவானுடைய ஆற்றலிலிருந்து பிறக்கப்பட்ட இது. சோ இதனால வெறுமனே ஆற்றல் மட்டும்தான் அப்படின்னு நினைக்க முடியுமா? நம்ம கிடையாது. அவருடைய ஆற்றலும் உண்டு, மேலும் வந்து அவருக்கு ரூபமும் சச்சிதானந்த நிலை உண்டு என்பதையும் நாம படிச்சுட்டு வரோம். இரண்டு நிலைகளையுமே கொண்டவர் தான் பகவான் என்பதை நாம கண்டிப்பா புரிந்து கொள்ள வேண்டும். சோ வெறுமனே ஆற்றல் அப்படின்னு நினைக்கிறதும் மிக தவறு, வெறுமனே ரூபம் மட்டுமே அப்படின்னு நினைக்கிறதும் தவறு இல்லையா? அவருக்கு ரூபமும் உண்டு, ஆற்றலும் உண்டு. சிலதெல்லாம் ஆற்றலின் வழியாக அவர் செயல்படுத்துவார், சிலது ரூபத்தின் வழியாக நம்ம வந்து பார்க்கின்றோம். சோ ஸ்வயம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் இந்த பிரபஞ்சத்திற்கு அவதரிக்கின்றார் என்றால் அவருடைய ரூபம் வந்து இங்கே இறங்கி வருகின்றது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ அவர் வந்து நம்மள மாதிரி ஒரு நார்மலான ஒரு அதாவது குழந்தையாக அவதரிக்கின்றார் என்று நாம நினைக்க கூடாது. ராமபிரானும் அதே மாதிரிதான், கிருஷ்ணரும் அதே மாதிரிதான். அவர்களுடைய அவதார நோக்கங்கள் அவங்க வந்து நன்னா தெரியும். ஆனால் இருந்தாலும் இந்த இயற்கையினுடைய சட்டதிட்டங்களை படைத்தவர், இந்த இயற்கையினுடைய சட்டதிட்டங்களை வந்து அவரும் வந்து அதை மதிக்கின்றார் இல்லையா? அதனாலதான் அவர் இப்போ கிருஷ்ண பரமாத்மா வந்து இந்த இடத்துல பார்த்த சாரதியாக வேண்டிய ஒரு இதுவே இல்லை, அவருக்கு அந்த வேலை தேவையே கிடையாது இல்லையா? இருந்தாலும் இந்த இடத்தில் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ அந்த மாதிரி அத்வைத ரூபம் கொண்டவர் அவர். சோ நம்மள மாதிரி ரூபம் கிடையாது. ஸோ அதாவது நம்முடைய புலன்களுக்கும் அவருடைய புலன்களுக்கும் வித்தியாசம் உண்டு. நம்மளால கண்ணால மட்டும்தான் பார்க்க முடியும், அவரால் காதாலையும் பார்க்க முடியும். ஒரு புலனை வேறு ஒரு செயலுக்கு செயல்படுத்தக்கூடிய வல்லமை பொருந்தியவர் யார் என்றால் எல்லாம் வல்ல இறைவர். ஸோ அதனால நம்முடைய உடலை வந்து இந்த ரூபத்துலதான் பகவான் ஸ்வயம் இறங்கி வந்திருக்காருனாக்க மூடர்களாக இருப்பவர்கள் வந்து ஏளனம் செய்வது என்பது நம்ம 7th சாப்டர்ல படிச்சிருக்கோம் இல்லையா, பகவத்கீதையில. சோ நான் இந்த ரூபத்தில் வரும்பொழுது என்னை வந்து, அதாவது மூடர்களாக இருக்கக்கூடியவர்கள் வந்து ஏளனம் செய்வார்கள் என்று சொல்லியிருக்கார். ஆனால் அவருடைய ரூபத்தை பற்றி புரிந்து கொள்ளாதவர்கள் செய்யக்கூடிய செயல் அது. ஆனால் உணர்ந்தவர்கள் தூய பக்தர்களாகின்றனர். அதனால நம்முடைய ரூபத்தோட பகவானுடைய, நம்மது எல்லாமே பௌதீக ரூபம் இல்லையா? உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மா மட்டும்தான் பகவானிலிருந்து பிரிந்து வந்து பின்ன பகுதி, அவர்தான் விதையளிக்கக்கூடிய தந்தை அப்படிங்கிறதையும் நாம படிச்சிருக்கோம் இல்லையா? சோ அந்த யாக சக்கரத்துல இருந்து நாம எவ்வாறு திரும்பி வருகின்றோம் என்பதையும் வந்து நாம படிச்சிருக்கோம். சோ இப்படி ஒன்றோடு ஒன்று பிணைந்ததுதான் இந்த ஞானம். இதையெல்லாம் நம்ம வந்து உணர்ந்து, இதுல வந்து நம்ம வந்து டிபேட் பண்ணா கூட யாருமே வந்து இதுல வந்து இது cannot go back. சோ எஸ், பகவானுக்கு ரூபம் உண்டு என்பதையும் நாம டிபேட் பண்ண முடியும், பகவான் ஆற்றலும் உண்டு என்பதையும் நம்மளால டிபேட் பண்ண முடியும் இல்லையா? பாகவதத்திலையும் பகவத்கீதையிலுமே எல்லா ரெஃபரன்சஸும் நமக்கு இருக்கின்றது. இரண்டு நிலைகளை கொண்டவர் தான் பகவான். ஆனால் அவருடைய ரூபம் வந்து சச்சிதானந்த நிலை. மேலும் அத்வைதம் என்றால் அவருடைய ஆன்மா மற்றும் உடல் இரண்டுமே வந்து ஒன்றுதான் என்பதை நாம புரிந்துக்கணும். அது பிரம்ம சமீதியில கூட அதுதான் வந்து பிரம்மர் பாடியிருக்கார். அத்வைதம் அனந்த ரூபம் என்று தான் சொல்லியிருக்கார். அனந்தம் என்றால் அதாவது எல்லையற்ற நிலையை கொண்டவர். அத்வைதம் என்றால் அவருடைய பரமாத்மா ஆத்மாவும் மற்றும் அந்த உடல். சோ நம்மள மாதிரி உடல் நாளங்கள் எல்லாம் அவருக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ரத்த நாளங்கள் மாதிரி எல்லாம் பகவானுக்கு கிடையாது. He doesn't have. அதனால்தான் அவரு வயோதிகமானாலும் 25 வாலிபராகத்தான் அவர் எப்பொழுதுமே காட்சி அளித்தார் என்று சொல்லப்படுகின்றது. நமக்கு எல்லாமே பௌதீகம். இந்த பௌதீக பண்புகளால் 24 பண்புகளால் ஆனதுதான் இந்த உடல் இல்லையா? சோ இது மாற்றத்திற்கு உட்பட்டது இல்லையா? நம்ம வந்து இந்த 4 விதமான, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் இல்லை, இந்த பிரபஞ்சத்தில் பிறப்பு, இறப்பு, அதுக்கப்புறம் வந்து மூப்பு, வியாதி இல்லையா? இந்த 4 விதமான நமக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் இது எல்லாமே. சோ குறைகளும் உண்டு நமக்கு இல்லையா? குறையுடைய புலன்கள், நம்ம வந்து தவறு செய்வதற்கு நம்ம வந்து we are prone to do mistakes இல்லையா? சோ மேலும் வந்து சீட்டிங் ப்ரொபென்சிட்டியும் நம்ம கிட்ட உண்டு, அடுத்தவர்களை ஏமாற்றக்கூடிய அந்த தன்மையும் உண்டு, மாயையில் சிக்கி கொள்பவர்கள் நாம. இதெல்லாம் குறைபாடுகள் நமக்கு. இந்த 4மே நமக்கு
குறைபாடுகள், அந்த 4மே நமக்கு தொந்தரவுகள். இந்த தொந்தரவுகளும் மற்றும் இந்த குறைபாடுகளையும் வந்து நாம் எவ்வாறு களைவது என்பதற்கான அந்த யோசனையில நம்ம கண்டிப்பா இறங்கணும். ஏனென்றால் இந்த உடல் இந்த குறைபாடுகளுக்கு உட்பட்டது, மேலும் இந்த தொந்தரவுகளை அது கண்டிப்பாக அனுபவிக்க வேண்டியதுதான். சோ எது வரைக்கும் நாம் இந்த பூமியில் பிறக்கின்றோமோ அது வரைக்கும் நாம் இந்த தொந்தரவுகளை வந்து, பிறப்பு எனக்கூடிய ஒரு தொந்தரவு, இறப்பு கண்டிப்பா வந்து பிறந்த பிறகு, மூப்பு என்பதும் நமக்கு கண்டிப்பா வரும். மேலும் வியாதி எனி டைம் வரும். அது சிறு பிள்ளைக்கா இல்லை வந்து மிடில் ஏஜ்ல இருக்கிறவங்களுக்கா இல்லை வயோதிகமா என்பது கேரண்டியே கிடையாது. எப்ப வேண்டுமென்றாலும் யாருக்கு வேண்டுமென்றாலும் என்ன வியாதி வேண்டுமென்றாலும் வரும். அதுதான் இந்த இயற்கையினுடைய சட்டம் இல்லையா? சோ அது நம்முடைய கர்ம பலனுக்கேற்றவாறு நாம் அதை கிடைக்க பெறுகின்றோம். ஒரு வியாதி வருகின்றது என்றால் முந்தைய கர்மங்க பலன்களுக்கு ஏற்றவாறு இந்த ஜென்மத்துல நாம் எதை அனுபவிக்கணுமோ அதற்கேற்றவாறு எல்லாமே வந்து செயல்பட ஆரம்பிக்கின்றது இல்லையா? நாமும் இந்த ஜென்மத்துக்கு வந்த பிறகு நாம் எவ்வாறு செயலாற்றுகின்றோம் அது ரொம்ப முக்கியம் இல்லையா? சோ நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய என்விரான்மெண்ட் எப்படி, நாம் எதையெல்லாம் உண்கின்றோம், இது எல்லாமே நமக்கு வந்து டிபெண்டன்சி ஆகிறது. அந்த காரணத்தை வந்து அந்த வழியில் எடுத்துட்டு வந்து எக்ஸிகியூஷன் ஆயிடும். அதனால வந்து நம்ம எப்பவுமே வந்து பக்தியின் தரப்பில் இருந்து கொண்டு பகவானுக்கு நித்திய சேவை புரிவதற்கான மார்க்கத்தை மட்டும்தான் ஒரு உயிர் வாழி அவனுடைய பிரதான கடமையும் அதுதான். அதை தான் அவன் வந்து தேடிக்கொள்ள வேண்டும். சோ மைத்ரேயர் வந்து அத்வைத கண்ணோட்டத்தின் அதன் மூலியமா தான் அவர் வந்து கலப்படமானவர். ஏனென்றால் ஹையஸ்டா வந்து பகவானோடு இணைவது ஒன்றுதான் அவர்களுடைய உணர்தல் இல்லையா? சோ வெறுமனே ஆற்றல் மட்டும்தான் அப்படிங்கிறது அவங்களுடைய வாதம். சோ நம்ம வந்து பிரம்ம ஜோதியில கலக்கிறது தான் வந்து இலக்கு அப்படின்னு அவங்களுடைய வாதம். சோ அது வந்து அதற்கு மேலேயும் இருக்கு. நம்ம வேறு 4 விதமான முக்திகளை பற்றி நம்ம படிச்சிருக்கோம். இது வந்து லீஸ்ட் இல்லையா? அதுதான் இந்த பேஸ் லெவல் முக்தி என்பது இதுதான். சோ பகவான் தமது பக்தர்களுடன் உன்னத அன்பின் அடிப்படையில் அன்பு பரிமாற்றம் கொள்கின்றார் இல்லையா? சோ நாம் எந்த அளவுக்கு பகவானிடத்தில் பூரணமாக பக்தி கொள்கின்றோமோ, அன்பு பொழிகின்றோமோ, பகவானும் அதே மாதிரி நமக்கு ரெசிப்ரோகேட் பண்றார் இல்லையா? சோ தத்துவ அறிவு அல்லது பலநோக்கு கர்மம் ஆகியவற்றின் அடிப்படையில் அவர் கண்டிப்பா வரதே கிடையாது. பகவானின் உன்னத அன்பு தொண்டில் அத்வைத அறிவுக்கோ அல்லது பலநோக்கு கர்மங்களுக்கோ இடமே கிடையாது. பிருந்தாவனுடைய குரோபியர்கள் ஏதாவது ஞானத்தில் வந்து நிலை பெற்றிருந்தார்களா? இல்லை வந்து கர்ம யோகத்தில் நிலை பெற்றிருந்தார்களா? இல்லை, வெறுமனே அன்பு தொண்டு ஒன்றுதான் புரிந்தார்கள் பகவானிடத்தில். அதே மாதிரிதான் அவர்களது உயிரும் உடலுமானார் பகவான். கோபியர்களும் பகவானின் உயிரும் உடலமாக இருந்தனர். சோ அங்கே வெறுமனே பேரானந்தத்தை மட்டுமே அவர்கள் அனுபவித்தார்கள். அதாவது பக்தி மட்டும்தான் அவர்களுடைய சமர்ப்பணமாக இருந்தது. இங்கு பகவானின் அன்பு மைத்ரேய முனிவர் இருந்ததை விட உத்தவரிடம் அதிகமாக இருந்தது என்பதை வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். எஸ் மல்லிகா மாதாஜி நீங்க வாசிங்க. ஸ்ரீ பகவானு வாச்ச வேதாகம் அந்தர் மணிஷிப்சிதம் தே ததாமி யத் தத் துவாரபாவம் அந்யய சத்ரே புரா விஸ்வ ஸ்ருஜாம் வசூனாம் மத் சித்தி காமேன வசோத்வேஷ்டச. எஸ் வாசி துவேஷ்டத. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச வேதாகம் அந்தர் மனசீப்சிதம் தே ததாமி யத்யத் துரபாவம் அந்யைஹி சத்ரே புரா விஸ்வ ஸ்ருஜாம் வசுனாம் மத் சித்தி காமேன வசோத்வேஷ்டக. ஸ்ரீ பகவான் உவாச்ச பரமபுருஷ பகவான் கூறினார், வேத அறிவின் அகம் நான், அந்த உள்ளே மனசி மனதின், ஈப்சிதம் நீ விரும்பியதை, தே உனது, ததாமி நான் உனக்கு அளிக்கிறேன், யத் எந்த, தத் அந்த, துரவாபம் அடைவதற்கு மிகவும் கடினமான, அந்யை பிறரால், சத்ரே யாகத்தில், புராதன காலத்தில், விஸ்வஸ்ருஜாம் இந்த சிருண்டியை விரிவடைய செய்தவர்களின், வசுனாம் வசுக்களின், மத் சித்தி காமேன என்னுடைய சகவாசத்தை அடையும் நோக்கத்துடன், வசோ ஓ வசு, துவயா உன்னால், இஷ்ட வாழ்வின் இறுதி லட்சியம். மொழிபெயர்ப்பு: உன் மனதின் அந்தரங்க ஆசையை நான் அறிவேன். புராதன காலத்தில் பிரபஞ்ச விவகாரங்களை விரிவடைய செய்யும் பொறுப்பை ஏற்றிருந்த வசுக்களும் பிற தேவர்களும் யாகங்களை செய்தனர். அச்சமயத்தில் என் சகவாசத்தை பெற நீ விரும்பினாய். மற்றவர்களால் இதை அடைவது மிகவும் கடினம் என்றாலும் உனக்கு நான் இதை அளிக்கிறேன். பொருளுரை: உத்தவர் பகவானின் நித்திய சகாக்களுள் ஒருவர் ஆவார். பகவானின் ஓர் அம்சம் புராதன காலத்தில் 8 வசுக்களில் ஒருவராக இருந்தார்.
8 வசுக்களும் பிரபஞ்ச விவகாரங்களை நிர்வகிப்பதற்கு பொறுப்பாளிகளான உயர் கிரகத்தில் உள்ள தேவர்களும் புராதன காலத்தில் தங்களுடைய வாழ்வின் முடிவான நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்ள விரும்பி ஒரு யாகத்தை செய்தனர். அப்பொழுது வசுக்களுள் ஒருவராக செயற்பட்ட உத்தவரின் ஓர் விரிவங்கம் பகவானின் சகாக்களுள் ஒருவராக மாற விரும்பினார். பகவான் ஒவ்வொரு ஜீவராசியின் இதயத்திலும் பரமாத்மாவாக இருப்பதால் இதை அவர் அறிந்திருந்தார். இந்த பரமாத்மா ஜீவராசியின் குறையுடைய உணர்வுக்கு ஞாபக சக்தியை அளிக்கிறார். முழுமையற்ற உணர்வு நிலையில் உள்ள ஜீவராசி தனது கடந்த கால வாழ்வின் சம்பவங்களை மறந்து விடுகிறான். ஆனால் அவனது கடந்த கால அறிவு வளர்ச்சிக்கேற்ப செயல்படும்படி பரமாத்மா அவனுக்கு ஞாபகப்படுத்துகிறார். பகவத்கீதை உண்மையை பல வழிகளில் உறுதி செய்கிறது. ஏ யதா மாம் பிரபத்யந்தே தாம் ததைவ பஜாமி அகம். பகவத்கீதை 4.11. சர்வசிய சாகம் ஸ்ருதி சந்நிவிஷ்டோ மத்தக சும்ருதி ஞானம் அபோகனம் ச. பகவத்கீதை 15.15. ஒவ்வொருவனும் தன் விருப்பம் போல் ஆசைப்படும் சுதந்திரத்தை பெற்றுள்ளான். ஆனால் அவனது ஆசைகள் பரம புருஷரால் நிறைவேற்றப்படுகின்றன. நினைக்க அல்லது ஆசைப்பட ஒவ்வொருவருக்கும் சுதந்திரம் உண்டு. ஆனால் அந்த ஆசையின் நிறைவேற்றம் பகவானின் விருப்பத்தை சார்ந்துள்ளது. மனிதன் திட்டமிடுகிறான், பகவான் முடிவு செய்கிறார் என்ற சட்டத்தையே இது வலியுறுத்துகிறது. புராதன காலத்தில் தேவர்களும் வசுக்களும் யாகம் செய்த பொழுது வசுக்களுள் ஒருவராக இருந்த உத்தவர் பகவானின் சகவாசத்தை பெற விரும்பினார். மனோதத்துவ கற்பனையிலும் பலநோக்கு கர்மங்களிலும் ஆர்வம் உள்ளவர்களுக்கு இதை அடைவது மிக கடினம். இத்தகைய நபர்கள் பகவானின் சகாவாக ஆவதை பற்றிய எந்த தகவலையும் அறிந்திருப்பதில்லை. வாழ்வின் மிக உயர்ந்த பூரணத்துவம் பகவானின் நேரடியான சகவாசத்தை பெறுதல் என்பதை பகவானின் கருணையினால் தூய பக்தர்களால் மட்டுமே அறிய முடியும். உத்தவரின் ஆசையை நிறைவேற்றுவதாக பகவான் அவருக்கு உறுதியளித்தார். பகவான் இக்குறிப்பை உத்தவருக்கு உணர்த்திய பொழுது பகவானின் சகவாசத்தை பெறுவதின் முக்கியத்துவத்தை மைத்ரேய முனிவரும் இறுதியாக உணர்ந்து கொண்டார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அற்புதமான விளக்கம் இல்லையா? சோ இந்த இடத்துல பகவத்கீதை 4.11 எதேமாம் பிரபத்யந்தே தாமஸ் ததைவ பஜாமி அகம். அதாவது நாம எவ்வாறு பகவானிடத்தில் நம்மளை சமர்ப்பித்துக் கொள்கின்றோமோ அதே அந்த அளவுக்கு பகவானும் நமக்கு அருள் பாலிக்கின்றார். He will reciprocate. ஸோ நம்ம எப்படி ஒருத்தர்கிட்ட பழக ஆரம்பிக்கின்றோமோ அவரும் நம்ம கிட்ட அதே மாதிரி தானே பழகிறார். ஸோ அன்பாக பழகினால் அவரும் நம்ம கிட்ட அன்பாக இருப்பார். அவர் மீது நாம் விரோதம் கொண்டால் அவரும் இவர் எதுக்கு விரோதம் கொள்கின்றார், நாம எதுக்கு அவருடைய அந்த சுபாவத்தினுடைய விளைவுகளை எல்லாம் நம்ம சகித்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க மீண்டும் அதே நிலையில நமக்கு ரெசிப்ரோகேட் பண்றாங்க இல்லையா? இதுதான் நம்ம பௌதிகத்திலேயே நம்ம பார்த்து கொண்டிருக்கக்கூடிய செயல்பாடுகள். அதே மாதிரிதான் நாம பகவானிடத்தில் எந்த அளவுக்கு நம்மளுடைய சமர்ப்பணத்தை நாம ஏற்படுத்திக் கொள்கின்றோமோ, எந்த அளவுக்கு நம்ம நம்பிக்கையை வளர்த்து கொண்டு அவரை நம்ம கடவுளுடைய உயர்ந்த ஆளுமையாக ஏற்றுக்கொண்டு அவரிடத்தில் நாம சரணாகதி அடைகின்றோமோ அதே அளவுக்கு பகவானும் நமக்கு பலன்களையும் நமக்கு நல் வழியையும் அவர் காட்டுகின்றார். சர்வஸ்ய சாகம் ஸ்ருதி சந்நிஷ்டோ மத் சம்ஸ்ருதி ஞானம் அபோதனம் ச. இது பகவத்கீதை 15.15 ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். விளக்கு உரை வரும்பொழுது நம்ம அதை பத்தி பார்க்கலாம். சோ பகவான் வாச்சக் வேதாகம் அந்தர் மனசீப்ஷிதம் தே ததாமி யத் த்வரவாபம் அன்யய சத்ரே புரா விஸ்வ சுர்ஜாம் வசூனாம் மத் சித்தி காமேன வசோ துவேஷ்டத. ஸ்ரீ பகவானு வாச்ச, பரமபுருஷ பகவான் கூறினார். வேத அறிவின், அதாவது பாத்தீங்கன்னா வேதா என்றால் அறிவு, அடுத்து அகம் என்றால் இங்கே பகவானை குறிக்கிறது நான், அந்த உள்ளே மனசின் ஈப்ஷிதம் நீ விரும்பியதை. அதாவது மைத்ரேய முனிவர் முன்ன காலத்துல அவர் புராதன காலத்தில் என்னவாக இருந்தார், அந்த 8 வசுக்கள்ல ஒருவராக இருந்தார். அப்பொழுது நீ என் மீது என்ன விரும்பினாயே அதை உனக்கு நான் இப்ப கொடுக்க போறேன்றத இந்த பதத்திலிருந்து அந்த விளக்க உரையில சொல்கின்றார். சோ அதனால நமக்கு எப்ப நம்ம எதை விருப்பப்பட்டாலும் அதற்கான காலகட்டங்கள் வரும்பொழுது பகவான் அதை கண்டிப்பாக நிறைவேற்றுகின்றார். ஆனால் நம்முடைய விருப்பத்தை ஆன்மீகத்தில் எடுத்து செல்ல வேண்டும். இப்போ நம்மளால அடைய முடியலன்னாலும் பிற்காலத்தில் அடையக்கூடிய பிராப்தத்தை நாம கண்டிப்பாக பெறுவோம். ததாமி நான் உனக்கு அளிக்கின்றேன். சோ எத் எந்த, தத் அந்த,
துரவாபம் அடைவதற்கு மிகவும் கடினமான அந்நிய பிறரால் சத்ரே யாகத்தில் புராதன காலத்தில் விஸ்வஸ்ருஜம், அதாவது விஸ்வம் என்றால் இந்த சிருஷ்டியை வந்து படைத்தவர் இல்லையா, ஸ்ருஜாம் என்றால் வந்து விரிவடைய, எக்ஸ்பான்ஷன்ஸ் ஆக்சுவலி செய்தவர்களின், இந்த சிருஷ்டியை வந்து எக்ஸ்பான்ஷன் கண்டிப்பா செய்துதான் ஆகணும் இல்லையா. சோ எவ்வாறு பிரம்மர் வந்து வேத ஞானத்தை வந்து கற்றுக்கொண்டார் பகவானிடத்தில், 4 பதங்களிலே அனைத்தையுமே கற்றார் என்று நம்ம வந்து படிச்சோம் செகண்ட் கேண்டோல. அதை வந்து இன்னும் கொஞ்சம் விரிவாக அவர் நாரதருக்கு எடுத்துரைத்தார். நாரதர் வந்து வேதவியாசருக்கு எடுத்துரைத்தார், வேதவியாசர் அதை தான் எல்லாவற்றையுமே படைத்தார் இல்லையா. சோ அது போல ஒவ்வொருத்தருக்கும் சில சமயத்துல வந்து பகவான் ஞானத்தை வழங்குவது என்பது உண்டு. சோ இந்த அதாவது சிருஷ்டியை விரிவடைய செய்தவர்கள் அதாவது இந்த 8 வசுக்களின், சோ வசூனாம் அதாவது வசுக்களின் மத் சித்தி காமேன என்னுடைய சகவாசத்தை அடையும் நோக்கத்துடன் வசோ ஓ வசு. சோ இத வந்து யார வந்து சொல்றாரு இங்க அட்ரஸ் பண்றாருனாக்கா, அதாவது உத்தவரை வந்து சொல்கின்றார். சோ புத்தவருக்கு தான் இந்த இது. முன்ன காலத்துல அவர் வந்து வசுக்களிலே வந்து ஒருவராக இருந்து அவர் வந்து அந்த நிலை பகவானிடத்தில் வந்து சகவாசத்தை அடையும் நோக்கத்துடன் சோ அதை வந்து மனதில் வளர்த்து கொண்டிருந்தார். அதனால்தான் அவர் இந்த ஜென்மத்துல வந்து அவருக்கு சேவை புரிவதற்கான அந்த பாக்கியத்தையும் வந்து பகவான் அவருக்கு வந்து வழங்கினார். வத்யா உன்னால் இஷ்ட அதாவது வாழ்வின் இறுதி லட்சியம். சோ இப்ப ஞானத்தை வந்து வழங்க போகின்றார். ஒரு மனிதனின் அந்தரங்க ஆசையை நான் நிறைவேற்றுவேன், அறிவேன் என்று சொல்கின்றார். நம்ம உள்ளுக்குள்ள ஏதாவது எழுப்பக்கூடிய ஆசைகள் அனைத்துமே, அது பௌதிகமா இருக்கட்டும் ஆன்மீகமா இருக்கட்டும், நாம வந்து கண்டிப்பாக ஆசை கொள்கின்றோம். ஆனால் பௌதிக ஆசைகளை விடுத்து ஆன்மீக ஆசைகளை கொள்ள வேண்டும் என்ற அந்த உணர்வை வந்து நாம வந்து விருதி செய்து கொள்ளணும். புராதான காலத்தில் பிரபஞ்ச விவகாரங்களை விரிவடைய செய்யும் பொறுப்பை இல்லையா, இந்த சிருஷ்டியை வந்து எக்ஸ்பான்ஷன்ஸ் வந்து பிரஜனி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. சோ அந்த மாதிரி மன்வந்த்ராஸ் வந்து படைத்தார் யாரு, நம்ம பிரம்மர் வந்து இல்லையா. சோ ஆனா இங்கே வந்து புராதன காலத்தில் எத்தனையோ தடவை இந்த அண்டங்கள் படைக்கப்பட்டிருக்கும், அவர் எந்த அண்டத்தில் இந்த செயலை செயலாற்றினார் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் பகவானுக்கு மட்டும்தான் தெரியும். ஏனென்றால் அநேக அண்டங்களை படைத்தவர் அவர்தான். சோ பக்தர்களுடைய எல்லாமே வந்து அவருக்கு நன்னா தெரியும். புராதன காலத்தில் பிரபஞ்ச விரிவடைய செய்யும் பொறுப்பை ஏற்றிருந்த வசுக்கள். சோ பிரபஞ்ச விரிவங்கங்களே வந்து பாத்தீங்கன்னாக்கா எக்ஸ்பான்ஷன்ல வந்து யார் ஈடுபட்டிருந்தது வந்து வசுக்கள் ஈடுபட்டிருந்தார்கள். பிற தேவர்களும் யாகங்கள் வந்து செய்தனர். சோ அப்படிப்பட்ட வசுக்களும் தேவர்களும் வந்து பகவானுக்காக யஜ்ஞங்களை வந்து வளர்க்கிறார்கள். அச்சமயத்தில் என் விசுவாசத்தை பெற நீ விரும்பினாய். அதாவது யாருக்கு இது சொல்றது, உத்தவருக்கு. மற்றவர்களால் அதை அடைவது மிகவும் கடினம் என்றாலும் உனக்கு நான் அதை அளிக்கின்றேன் என்று சொல்கின்றார். யாரு, பகவான் விதுரருக்கு, விதுரர் என்றேனே, உத்தவருக்கு. உத்தவர் பகவானின் நித்திய சகாக்களில் ஒருவர் ஆவார். சோ பகவானின் ஓர் அம்சம் புராதன காலத்தில் 8 வசுக்களில் ஒருவராக இருந்தார். 8 வசுக்களும் பிரபஞ்ச விவகாரங்களை, அதாவது இங்க இருக்கக்கூடிய இந்த அட்மினிஸ்ட்ரேஷன், இதனுடைய விரிவங்கங்கள், அதனை மெயின்டைன் பண்றது, இது எல்லாமே வசுக்களால் வந்து நிர்வாகிப்பதற்கு பொறுப்பாளிகளான உயர் கிரகத்தில் உள்ள தேவர்களும் புராதன காலத்தில் தங்களுடைய வாழ்வின் முடிவான நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்ள விரும்பிய ஒரு யாகத்தை செய்தனர். அதாவது நம்ம எல்லாருடைய இலக்கு என்ன என்பது, நம்ம இறையருள் பெற வேண்டும், இறைவனுடைய திருநாட்டை அடைய வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய மேன்மையான இலக்கு. அத்தகைய இலக்கை வந்து தேவர்களும் மற்றும் வசுக்களும் கொண்டிருந்தனர். அதற்காக அவர்கள் வந்து யக்ஞம் செய்தனர் என்று இந்த இடத்துல வந்து நம்ம பிரபுபாதர் வந்து அழகாக விளக்குகின்றார். அப்பொழுது வசுக்களில் ஒருவராக செயற்பட்ட உத்தவரின் ஒரு விரிவங்கம் தான் இப்பொழுது, அதாவது வசுக்கள்ல 8 வசுக்கள்ல அவரும் ஒருத்தர். அவர் என்ன நினைச்சார், பகவானின் சகாக்களுள் ஒருவராக மாற விரும்பினார், பெரப்லேனியா இல்லையா. சோ அவர் இந்த பிரபஞ்சத்தில் வந்து யுக அவதாரங்கள் மேற்கொள்ளும் பொழுது அந்த சகாக்களும் இந்த இடத்துல வந்து திரும்பி வருகிறார்கள் இல்லையா. அவர்களுடைய நோக்கத்தை முடித்த பிறகு அவர்களும் பகவானுடைய சென்று விடுகிறார்கள். சோ யாகத்தை வந்து நடத்தினர். அவர் வந்து மாற விரும்பினார். பகவான் ஒவ்வொரு ஜீவராசியின் இதயத்திலுமே பரமாத்மாவாக இருப்பதால் இதை அவர் அறிந்திருந்தார். நம்ம உள்ளுக்குள்ள என்ன நினைக்கிறோமோ அது பகவான் கண்டிப்பா புரிஞ்சுக்குவார். அது நன்மையான விதத்தில் நினைக்கிறோமா, இல்லை போலியாக வந்து நடிக்கின்றோமா, இல்லை வந்து அறியாமையில் செயல்படுகின்றோமா என்பது பகவானுக்கு தெரியும். நம்மளை விட அவருக்கு தான் நிறைய தெரியும் இல்லையா. இந்த பரமாத்மா ஜீவராசியின் குறையுடைய உணர்வுக்கு ஞாபக சக்தியை அளிக்கின்றார்.
சோ நமக்கு ஞாபக சக்தியும் அளிப்பது எல்லாம் வல்ல இறைவன் அவர்தான். முழுமையற்ற உணர்வு நிலையில் உள்ள ஜீவராசி தமது கடந்த கால வாழின் சம்பவங்களை மறந்து விடுகின்றான் இல்லையா? அதாவது நம்ம அந்த தவத்திலோ இல்லை வந்து பக்தியிலோ நிறைவடையவில்லை என்றால் நமக்கு அந்த மறதி எனக்கூடிய ஒன்று பண்பு வந்து நம்ம இடத்துல தானாகவே பகவான் வந்து கொடுத்திருக்கார். சோ எப்போ அந்த ஞானத்தின் தளத்திற்கு நம்ம சென்று மேலும் பக்தியை நம்ம முழுமையாக ஆற்றுகின்றோமோ அப்ப வந்து நமக்கு அதை உணரக்கூடிய சக்தியை வந்து பகவான் கொடுக்கின்றார். ஆனால் அவனது கடந்த கால அறிவு வளர்ச்சிக்கேற்ப செயல்படும்படி பரமாத்மா அவருக்கு ஞாபகப்படுத்துகிறார் இல்லையா? கண்டினியூவேஷன். அதனால்தான் பக்தி செயல் நாம் எங்க விட்டுருக்கிறோமோ அங்கிருந்து தொடர்றதுக்கான பாக்கியம் வந்து பகவானே கொடுப்பார். சோ விட்ட இடத்துல இருந்து தொடர்றதுக்கான ஒரே ஒரு இது வந்து பக்தி, அதாவது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட செயல்கள் மட்டும்தான் இருக்கும். பௌதிக செயல்கள் இங்கேயே பிறக்கின்றது, இங்கே அந்த உயிர் வாழ்ற வரைக்கும் அது செயல்படுகின்றது. அதே மாதிரி அவன் மரணித்த பிறகு அந்த செயலுக்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தமும் இருப்பது கிடையாது. ஏனென்றால் அவன் வேறு ஒரு உடலை தெரித்து வேறு ஒரு குடும்பத்தில் பிறந்திருப்பான் அவனுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு. சோ முந்தைய இதுல வந்து எந்த இடத்துல அவன் இருந்தானோ அதே இடத்துல நெக்ஸ்ட் டைம் இருப்பான்ன்றது கேரண்டி கிடையாது இல்லையா? சோ மேலும் அவன் விட்டு சென்ற அந்த செயலை தொடர்வதற்கான மார்க்கமும் கிடையாது இல்லையா? ஒருத்தர் வந்து வீடு கட்டின்றே இருக்கும் பொழுது மரணம் என்பது ஏற்பட்டால் அவர் வந்து அடுத்த ஜென்மத்தை அவர் ஏற்றுக்கொள்கின்றார் என்றால் மீண்டும் அதை கட்டின்றிருந்த வீடை வந்து அவர் முடிப்பாரா? கண்டிப்பா கிடையாது இல்லையா? சோ பௌதிகம் தான், ஆன்மீகம் தான். சோ ஆன்மீகத்தில் நாம் எந்த இடத்துல வந்து விட்டுட்டு பகவானிடத்தில் சேர்கின்றோமோ அதை மீண்டும் வந்து அதாவது தொடர்ந்து செய்வதற்கான மார்க்கம் வந்து நமக்கு கிடைக்கின்றது. ஒன்று இந்த இக உலகில், இல்லை என்றால் பர உலகில். சோ இந்த 2 இடத்துல ஏதோ ஒரு இடத்துல நம்ம அந்த கைங்கரியத்தை வந்து கண்டினியூஸா செய்ய முடியும். சோ அதே மாதிரிதான் பகவத்கீதை உண்மையை பல வழிகளில் உறுதி செய்கின்றது இல்லையா? பகவான் ரூபமுடையவர் என்பது இன்னொரு முறையும் நம்மளால வந்து ஊர்ஜிதப்படுத்த முடியும். ஏனென்றால் சத்திய யுகத்திலிருந்தும் திரேதா யுகத்துக்கு வந்து வரக்கூடிய அந்த காலகட்டத்துலதான் பகவான் வந்து விவஸ்வானுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா, அதாவது சூரிய கடவுளான விவஸ்வானுக்கு இந்த பகவத்கீதை எனும் ஞானத்தை போதித்ததாக அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகமே எடுத்துரைக்கின்றது. அதை விட ஒரு மேன்மையான ரெஃபரன்ஸ் வந்து அவர் ரூபமுடையவர் என்பதை நம்மளால வந்து கொடுக்கவே முடியாது. சோ மேலும் அந்த விவஸ்வான் என்ன பண்ணார்? அவர் வந்து தன்னுடைய மகனான மனித குல தந்தையான மனுவுக்கு வந்து எடுத்துரைத்தார். அந்த மனு யாருக்கு? மனுதான் வந்து இந்த இடத்துல வந்து அதாவது புரோஜனி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த உயிர் வாழிகளுடைய உற்பத்தி என்பது அவர்களுடைய வம்சத்திலிருந்து வந்தவங்க தான் என்பது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். விரிவங்கங்கள் இங்கே வந்து இல்லையா? அடுத்து வந்து மனு வந்து யாருக்கு சொன்னார்? இஷ்வாக் மன்னருக்கு சொன்னார். சோ இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஹீஸ் எ பர்சனல் ஃபார்ம் இருக்கார் அப்படிங்கிறதையும் வந்து முன்னாடியும் இன்னும் ஒரு முறை ஊர்ஜிதப்படுத்துவார் அதே அந்த 4th சாப்டர்லயே. அதாவது நான் எப்படி வந்து நீங்க சூரிய கடவுள், நீங்க நானும் சம காலத்தவர்கள் இல்லையா? சோ பகவான் வந்து இங்கே அவதரிக்கும் பொழுது அர்ஜுனரும் மற்றும் வந்து கிருஷ்ணரும் வந்து சமகாலத்தவர்களாக காட்சி அளிக்கின்றது இல்லையா? ஆனால் அவர் வந்து பிறப்பற்றவர், எப்பொழுதுமே இருப்பவர், முற்காலத்தை பற்றி 3 காலத்தை பற்றி அறிபவர் என்பது நம்ம அர்ஜுனருக்கு தெரியாது. அந்த ஞானத்தை அவர் இந்த இடத்துல உரைக்கின்றார். சோ தாங்கள் எவ்வாறு சூரிய கடவுள் வந்து உன்னை விட பழமையானவர், அவன் வந்து வயதானவர், அவனுக்கு வந்து நீங்க எப்படி இந்த ஞானத்தை போதித்தர்கள் என்பதை நான் எவ்வாறு ஏற்றுக்கொள்வது என்ற கொஸ்டின் வந்து நம்மள மாதிரிதான் வந்து அர்ஜுனரும் கேட்கின்றார். உண்மையிலே அர்ஜுனன் வந்து நமக்காக தான் அந்த கேள்வி. பிற்காலத்தில் வருபவர்கள் இதை வந்து உண்மை என்று நம்புவதற்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும் இல்லையா? அந்த விளக்க உரை கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதற்காக தான் அந்த கேள்விகளை வந்து கேட்டார். சோ அப்போ வந்து பகவான் சொல்கின்றார், நீயும் நானும் பற்பல பிறவிகளை கடந்தோம், ஆனால் எனக்கு எல்லாம் நினைவில் உண்டு. அதாவது முந்தைய என்ன நடந்ததுன்றது எனக்கு ஞாபகம் இருக்கு, இப்ப என்ன நடக்கின்றது, இனிமே என்ன நடக்க போகும் எல்லாம் நான் அறிவேன் என்று பகவான் எடுத்துரைக்கின்றார் இல்லையா? சோ முக்காலத்தையுமே அறிந்தவர் அவர். சோ அவர் அப்படின்னா அந்த ரூபம் என்பது நித்தியமானது என்பதை நாம் அந்த இடத்துலயும் மீண்டும் ஒரு முறை ஊர்ஜிதப்படுத்தலாம். நம்ம கிட்ட யாராவது பகவான் வந்து ரூபமற்றவர் அப்படின்னு நம்ம கிட்ட சொல்லும் பொழுது ரூபத்திற்கான இந்த விளக்கத்தை நாம அற்புதமாக கொடுக்கலாம். ஆற்றல்ல வந்து நம்ம அவருடைய வைபவங்களையும் வந்து நம்மளால அழகா எடுத்துரைக்கலாம். சோ 2 நிலைகளும் அவருக்கு உண்டு என்பதை நாம ஊர்ஜிதப்படுத்த வேண்டும். ஸ்ட்ராங் ரெஃபரன்ஸ் நம்ம கண்டிப்பா கொடுக்கணும் இல்லையா? சர்வஸ்ய சாகம் ஸ்ருதி சன்னிஷ்டோ மத்தக
சம்ருதி ஞானம் அபோகனம் ச, அதாவது அனைத்து வேதங்களாலுமே வந்து பகவான் வந்து அவர் ஒருவர்தரா நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லையா. புருஷோத்தமனாக இருக்கக்கூடிய வேதத்தினுடைய நாயகனே அவர்தான். இந்த ஸ்லோகத்தை நாம இந்த விளக்க உரை முடிச்சுட்டு நம்ம பகவத்கீதையில மீண்டும் பார்க்கலாம். ஸோ 15 அனைத்து வேதங்களுமே அவர்தான், அவர்தான் அந்த ரூபத்தில் தான் வந்து பகவான் இருக்கின்றார். வேதங்கள் என்றால் பகவான் தான் அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ள போகின்றோம். ஒவ்வொருவரும் தன் விருப்பம் போல் ஆசைப்படும் சுதந்திரத்தை பெற்றுள்ளான் இல்லையா. சோ நமக்கெல்லாம் வந்து ஆசைப்படுவதற்கு வந்து சுதந்திரம் உண்டு. ஆனால் அவனது ஆசைகள் பரமபுருஷரால் நிறைவேற்றப்படுகின்றன. அவர் தான் உள்ளுக்குள்ளிருந்து நமக்கு பர்மிஷன் கொடுக்கிறார் இல்லையா. அதாவது நினைக்க அல்லது ஆசைப்பட ஒவ்வொருத்தருக்கும் சுதந்திரம் உண்டு. ஆனால் அந்த ஆசை நிறைவேற்றம் பகவானின் விருப்பத்தை சார்ந்துள்ளது, அக்கார்டிங் டு த வில் ஆஃப் த காட் இல்லையா. சோ மனிதன் வந்து திட்டமிடுகின்றான். we are always proposing இல்லையா. பிளான் மட்டும்தான் நம்ம பண்ண முடியும். ஆனால் பகவான் தான் அதை வந்து டிஸ்போஸ் இல்லையா. அவர் தான் முடிவு செய்கிறார். இதுக்கு வந்து அனுமதி வழங்குபவரும் வந்து பகவான் தான் என்ற சட்டத்தையே இது வலியுறுத்துகின்றது. புராதன காலத்தில் தேவர்களும் வசுக்களும் யாகம் செய்த பொழுது வசுக்களுக்கு ஒருவராக இருந்த உத்தவர் பகவானின் சகவாசத்தை பெற விரும்பினார். he want to become a friendship. எப்படி அர்ஜுனர் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்காரோ அது மாதிரி. சோ மனோதத்துவ கற்பனையினாலும் பலநோக்கு கர்மங்களிலும் ஆர்வம் உள்ளவர்களுக்கு இதை அடைவது மிக மிக கடினம். ஏனென்றால் அவர்கள் எதை விருப்பம் கொள்கிறார்களோ அதை தான் வந்து பகவான் வழங்குகிறார். சோ நாம் எதை விருப்பம் கொள்கின்றோமோ அதையே தான் நாம வந்து அடைய பெறுவோம். அதனால நம்ம வந்து பௌதீகத்தை வந்து மடைமாற்றி நாம வந்து ஆன்மீகத்தில் நாம வந்து விருப்பம் கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை நாம ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இத்தகைய நபர்கள் பகவானின் சகவாச ஆவதை பற்றி எந்த தகவலும் அறிந்திருப்பதில்லை. ஏனென்றால் அதனுடைய முக்கியத்துவத்தை புரிந்தால் மட்டும்தான் அந்த சகவாசத்தை பற்றி நினைக்க முடியும் இல்லையா. சோ நமக்கு இருக்கக்கூடிய இந்த மனது எதன் மீது லயித்திருக்கின்றதோ அதுலதான் நம்மளுடைய செயல்பாடுகளை நாம செய்கின்றோம். நமக்கு எது மேன்மையாக கருதுகின்றோம், ஒன்று பௌதீகமா இல்லை ஆன்மீகமா. சோ ரெண்டுத்துல எதை நம்ம மேன்மையா கருதுகின்றோமோ அந்த மார்க்கத்தில் தான் நம்ம செல்ல முடியும். சோ நமக்கு பௌதீகம்தான் வந்து உயர்வாக கருதும் பொழுது இந்த ஆன்மீகத்தில் இப்படிப்பட்ட ஆசைகளை கூட நம்ம வளர்த்து கொள்ள முடியும் என்பது அந்த விஷனே நமக்கு இருக்காது இல்லையா. சோ ஒருவர் இந்த பௌதீகத்தை வந்து கடந்து ஆன்மீகத்தில் செல்லும் பொழுது மட்டும்தான் இத்தகைய ஆசைகளை வந்து அவர்களால் வந்து நிறைவேற்றி கொள்ள முடியும். வாழ்வின் மிக உயர்ந்த பூர்ணத்துவம் பகவானின் நேரடியான சகவாசத்தை பெறுதல் என்பதையும் பகவானின் கருணையால் தூய பக்தர்களால் மட்டுமே அறிய முடியும். இது உத்தவரின் ஆசையை நிறைவேற்றுவதற்காக பகவான் அவருக்கு உறுதி அளித்தார். அப்போ ஹிருதயத்திலிருந்து பகவான் அவருக்கு எஸ் யூ வில் பி பிளெஸ்ட் அப்படிங்கிற அந்த இது வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டது. அதனால்தான் இந்த இடத்துல வந்து இப்ப வந்து உத்தவர் வந்து பகவானோட வந்து அதாவது சிறு பிராயத்திலிருந்தே அவர் வந்து அவரோடு வந்து நண்பராக இருந்தவர். பகவான் இக்குறிப்பை உத்தவருக்கு உணர்த்திய பொழுது பகவானின் சகவாசத்தை பெறுவதன் முக்கியத்துவத்தை மைத்ரேய முனிவரும் இறுதியாக உணர்ந்து கொண்டார். சோ அவருக்கும் இந்த உணர்வு பற்றி முக்கியத்துவத்தை அவர் வந்து உணர்ந்தார் இல்லையா. அவருடைய முக்கியத்துவம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தியானம் இதுலதான் இருந்தது இல்லையா. சோ அதுதான் அவர் அதுல வந்து அந்த இதுலதான் அவர் வந்து மேன்மையாக அடைந்தார். ஆனால் அதை விட மேன்மையானது பகவானோட வந்து நாம சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்வது என்பதை வந்து உத்தவர் வந்து மைத்ரேயர் வந்து உணர ஆரம்பித்தார். உத்தவருடைய அதாவது அவருடைய எக்ஸாம்பிள் மூலியமாக அவர் வந்து தெரிந்து கொண்டார். மேலும் இப்ப நம்ம வந்து அந்த 15th ஸ்லோகத்தை ஒரு வாட்டி பார்க்கலாம். எனக்கு கூட ஃபுல்லா ஞாபகம் இல்லை, ரொம்ப முக்கியமான ஸ்லோகம் அது, அதனாலதான் அதை பார்த்துடலாம் ஒரு வாட்டி. 15.15 15th அத்தியாயமே ரொம்ப சிறப்பானது. ஓகே, ஞாபக சக்தியும் மறதியும் கொடுப்பது அதை பத்தி சொல்றாரு. ஆக்சுவலி சர்வஸ்ய சாகம் ஹிருதி சன்னிவிஷ்டோ மத்த ஸ்மிருதிர் ஞானம் அபோஹனம் ச வேதைஷ்ட சர்வைர் அகம் ஏவ வேத்யோ வேதாந்த கிருத் வேதவித் ஏவச்சாம். அதாவது வேதங்களால் வந்து அறியப்படுபவர். இந்த பாட்டு தான் எனக்கு ஞாபகம் வந்தது, இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் எனக்கு ஞாபகம் வரல. ஸோ ஐ எம் சீட்டட் இன் எவ்ரி ஒன்ஸ் ஹார்ட், அதாவது பரமாத்மாவாக எல்லாருடைய ஹிருதயங்களிலுமே நான் கூடிக்கொண்டிருக்கின்றேன், பகவான் இருக்கின்றார் இல்லையா. அண்ட் ஃப்ரம் மீ, அவரிலிருந்து தான் வந்து ஞாபக சக்தியும் வந்து ஞானம் மற்றும் மறதியும் நமக்கு ஏற்படுகின்றது. ஒருவர் ஞானத்தில் வந்து மேன்மை அடையணுன்ற அந்த நிலை அவர் கொள்ள வேண்டும் நினைத்தால் அதுவும் வந்து பகவான் வழங்குகிறார். அதே மாதிரி நமக்கு மறதி என்பதும்
அதாவது நாம வந்து யோக மாயையால் பகவான் மறைக்கப்பட்டிருக்கின்றார். நாம வந்து இந்த மாயையில் கட்டிருக்கின்றோம். அதனால நம்ம பௌதீகத்தின் தரப்பிலே நாம வந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது எல்லாம் வல்ல இறைவனை வந்து மறக்க செய்யக்கூடிய அந்த குணமும் நமக்கு வந்து ஏற்படுகின்றது இல்லையா? அதுவும் அவருடைய அருளால் தான். ஏனென்றால் நமக்கு எது பிடிக்கின்றதோ, அந்த நமக்கு எது விருப்பமோ அதை வந்து பகவான் அனுமதி கொடுக்கின்றார். ஆஸ் பர் இஸ் வில் ஒன்லி வி ஆர் கெட்டிங் இல்லையா? மேலும் ஞாபக சக்தி கூட வந்து நமக்கு நினைவில் கொள்ள வேண்டும் என்ற அந்த சக்தி கூட வந்து பகவானால் தான் நாம கிடைக்கப்படுகின்றோம். அதுதான் இந்த இடத்துல சொல்ல சர்வஸ்ய சாகம் பிரிதி சன்னிவிஷ்டோ மத் ஸ்மிருதேர் ஞானம் அப்போகனம் ச. அதாவது நம்ம வந்து நம்ம நினைவு கொள்ளுதல் மற்றும் மறந்து போதல் மற்றும் வந்து ஞானம், இந்த மூன்றையுமே வந்து பகவான் நம்ம ஹிருதயத்திலிருந்து கொடுக்கின்றார். by all the Vedas I am to be known. எல்லா வேதங்களால் வந்து அறியப்பட வேண்டியவன் நான். and indeed I am the compiler of Vedanta. அதாவது வேதங்கள் அனைத்தையுமே தொகுத்தவர் அவர்தான். and I am the knower of the Vedas. வேதங்கள் அனைத்தையும் அறிந்தவன் நான் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல வந்து சொல்கின்றார். ஏனென்றால் நமக்கு எல்லாருமே பாஸ்ட் லைஃப் எல்லாமே நமக்கு மறந்துடுது இல்லையா? ஸோ ஞாபக மறதி கண்டிப்பா உண்டு. ஆனால் எப்பயாவது நம்ம ஒரு பூர்வ ஜென்மத்துல செய்ததனுடைய நமக்கு அந்த குட் டீட்ஸ் இருந்தாக்கா நமக்கு இந்த ஜென்மத்துல அதை தொடர்றதுக்கான அந்த ஆன்மீகத்துல வந்து முன்னேற்றமான அந்த பாதைக்கு செல்வதற்கு எங்க விட்டோமோ அங்கிருந்து தொடங்குறதுக்கான மார்க்கம் நமக்கு கிடைக்கும். ஆனா அது நம்ம பூர்வ ஜென்மத்தினுடைய பலன் என்பது நமக்கு தெரியாது. பக்தி மட்டும்தான் நம்ம கொண்டுட்டு இருப்போம். ஆனா அந்த தொடர்ச்சி என்பது ஏற்படுத்தி கொடுப்பார் பகவான். ஆனா அதை நினைவில் கொள்வது, இந்த செயலில் நாம் ஈடுபட வேண்டும் அப்படிங்கிற அந்த உணர்வை எல்லாம் வந்து முந்தைய ஜென்மத்தினுடைய தொடர்ச்சியாக தான் இருக்கும். முந்தைய ஜென்மத்துல நம்ம வந்து தொடர்ச்சி இல்லை என்றால் நமக்கு ஒரு குருனுடைய அனுகிரகம் பிராப்தம் கிடைத்தால் ஒழிய நாம் அதுல வந்து போகவே முடியாது. பக்தியில போகணும்னா ஒண்ணு முந்தைய ஜென்மத்தினுடைய தொடர்ச்சி, இல்லை என்றால் ஒரு குருனுடைய அனுகிரகம் இல்லையா? சோ அந்த 2 நிலைகள் இருந்தால் மட்டும்தான் நம்மளால வந்து இந்த பக்தியில வந்து முன்னேற முடியும். பகவானுக்கு தொண்டு செய்யக்கூடிய அந்த மார்க்கத்தை வந்து பெற முடியும். சரள வேதங்கள் எல்லாம் படைத்தவர் பகவான் தான். அந்த வேதத்தை வந்து வேதங்களால் அறியப்பட வேண்டியவரும் அவர்தான். அதனால அவருக்கு எல்லா வேதங்களும் தெரியும். சோ படைத்தவர் அவரே என்பதை நாம இந்த இடத்துல இருந்து இந்த பதத்துல இருந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஃபர்ஸ்ட் ஆஃப் எனக்கு ஞாபகம் வரவே இல்லை. ஓகே, சோ இதோட இன்னைக்கான இந்த செஷனை வந்து நிறைவு செய்கின்றேன். வாஞ்ச கல்பத் ஆரோப்பிய கிருப சிந்துபிய ஏவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.